பாருங்கள், இது வேர்பூல் டாப் லோடிங் வாஷிங் மிஷின் போர்டு. மிஷின் ஃபால்ட்டுன்னு வந்தது. இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு மோட்ரு போட்டு பக்காவாக செக் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் இருக்க 40 years எக்ஸ்பீரியன்ஸு. மாதிரி எல்லா டாப் லோடிங் போடும் கையோடு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எடுத்துன்னு வாங்க, பக்காவாக ரெடி பண்ணி தரோம். வித் கேரண்டியாக இருக்கும். பாய்.